हेलो स्टूडेंट्स वेलकम टू माय क्लास नम्बर नेक्स्ट ये पी पाक पाती ईटिंग एफेक्ट ऑफ द करंट ईटिंग एफेक्ट ऑफ द करंट अब क्या सिंपला ना सुन पांग नम्बर नम सूमा वो नम बाडी एपी कुछ कूला इतने नम्बर एक्सरसाइज पड़ो वर्क पड़ो अब रोम हेविया एक्सरसाइज पड़ो अब नम बाडी वो आटोमेटिका हीट आदमी करंट के करंट फॉर एग्जांपल और बल्ब अंत बल्प नम कर पास आगे अब कूलिंग करंट पास आना हीट आगे सर अंत हीट प्रोड्यूस आगुदा अंत हीट वो यदा वो डिपेंड पड़ी अंत हीट वो इं बाडी एटा नम वर्क पड़ रहा नम अधिक वर्क पड़ा अधिक हीट प्रोड्यूस आगे अधिक करंट पास आना अधिक हीट आगे अब अंत हीट मूँ विषय डिपेंड पड़ी अदा जूल्स लाला सर ओके मोदी नम पाला हीटिंग एफेक्ट आफ इतना ना सुनद ओकेवा अब वायर दिडी फायर आगे ट्रांसफार्मर दिडी फायर आगे अगर अधिक करंट पास आगे अधिक करंट पास आना आटोमेटिका अधिक हीट अर्थों हीट एंतड्यूस आना एंतल वर्क नम पड़ो वर्क पड़ो अंत हीट प्रोड्यूस आगे इं फ एक्साप्ल नम बाडी एटा नम वर्क पड़ रहा अब हीट प्रोड्यूस आगे अदार करंट और वर्क पड़े एलक्ट्रॉन पड़े नगत और इन इतना नगत अब नगर वर्क डन पड़े अर्क डन पड़ा नमुक हीटिंग हीट प्रोड्यूस आगे सरिया ओकेवा क्लियर बुरी पासेज आफ एलक्ट्रिक करंट टू अंड वायर रिजल्ट्स इन प्रोडक्शन आफ हीट अनाना करंट वो करंट पास एलक्ट्रिक करंट थ्रू वायर एलक्ट्रिक करंट वायर पास आगे हीट वो प्रोडक्शन आगे सर हीट नमुकेवान पाता देव नमुक और नेगटिविटी नमोड करंट वो और नेगटिव नेगटिव पॉइंट ऐसा नमुक फायर आक्सीडेंट सीकर बल्ब सीकर फैनो मोटर सीकर कारण एलक्ट्रिक करंट प्रोड्यूस आगे हीटना सर अंत हीट वो नल्को सब इतना यूस पड़ा अब इतना यूस पड़ा एलक्ट्रिक आयन पाक्स नव एलक्ट्रिक आयन पाक्स नम सूड़ देव अना पड़ा नेगटिवान एफक्ट ना यूस पड़ा माँ यूस पड़ा एलक्ट्रिक आयन पाक्सा सोलार एलक्ट्रिक हीटर अंतरा यूस पड़ा सर ओके जूल हीटिंग अब पाँच कुलपिका रोट कुटा ना इंतवा H is equal to I square RT अब क्या हीट वो डिपेंड पड़ी I is nothing but करंट करंट अधिक अधिक हीट अधिक अब R is nothing but resistance resistance அந்த வயரோட ரெசிஸ்டன்ஸ் பொறுத்து ஹீட் அதிகமாகும் அப்ப வயருக்கு எந்த அளவுக்கு ரெசிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு ஹீட் வந்து அதிகமா ப்ரொடியூஸ் ஆகும் அப்புறம் T not time டைம் ஒண்ணுமே இல்லப்பா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பல்ப் கொஞ்ச நேரம் போட்டோம் அப்படினா அதுல கொஞ்சமான ஹீட் கொஞ்சமான ஹீட் இதுவே அதிக நேரம் அந்த பல்ப் ஓடுது டைம் அதிகமாகுது அப்ப டைம் அதிகமாச்சுனா அந்த ஹீட்டும் அதிகமாகும் அப்ப நம்ம இத சயின்டிஃபிக் டம்ல எப்படி சொல்லலாம் H is equal to I square RT னா இதெல்லாம் மேல இருக்கு ஏதா கீழ இருக்கா டிவைட்ல இருந்தா இன்வர்ஸ்லி ப்ரொபோஷனல் சொல்லணும் மேல இருந்தா डायरेक्टली ப்ரொபோஷனல் சொல்லணும் அப்ப H is nothing but heat அப்போ heat is directly proportional to the square of the current அதான் இங்க கொடுத்திருக்காங்க பாருங்கல heat is directly proportional to the current passing through the resistor heat is square of the current passing through the resistor அப்ப heat is directly proportional to the square of the current passing through the resistor அப்ப next point r பத்தி இப்ப சொல்லலாமா அப்ப heat is directly proportional to the resistance resistance of the resistor resistance of the resistors அப்ப t பத்தி சொல்லலாமா அப்ப heat is directly proportional to the time period it is directly proportional to time which the current passed it is directly proportional to the time for which the current passing through the रेसिस्टर पास आगे अब्तर अब हीट प्रोड्यूस आगुदा मूणु फैक्टर डिपेंड पड़ी करंट रेसिस्टेंस अंड टाइम अब डिपेंड पड़ी सर ओके नेक्स्ट अब हीटिंग एफेक्ट ये यूस आगे अब पीर एप्लीकेशन आफ हीटिंग एफेक्ट एप्लीकेशन आफ हीटिंग एफेक्ट अब அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் ஹீட்டிங் எஃபெக்ட்னா இப்போ நான் சொன்னேன் அது நல்லதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு சொன்னல அப்ப நல்லதுக்கு எங்க யூஸ் பண்றாங்க அப்படினா எலக்ட்ரிக் அயன் எலக்ட்ரிக் டோஸ்டர் எலக்ட்ரிக் ஓவன் எல்லாம் யூஸ் பண்றாங்க ஓகேவா அந்த பொருள் அந்த அதுல வந்து என்ன பொருள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா நைக்ரோம் அப்படிங்கற ஒரு அலாய் இருக்கும் அலாய்னா ஒண்ணுமே கிடையாது பா நைக்ரோம் which is an alloy alloy is a combination of two or more two or more metals அதாவது ரெண்டு இல்ல மூணு மெட்டல கம்பைன் பண்றது பேர் தான் அது அலாய் அப்படிங்கறத சொல்வாங்க அப்ப நைக்ரோம்ன்ற அலாய் எதை எதை கம்பைன் பண்ணிருக்கு நிக்கல் அண்ட் குரோமியம் இதுதான் வந்து ஒரு ஹீட்டிங் எலிமெண்டா யூஸ் பண்றாங்க எதுக்காக இதை யூஸ் பண்றாங்க ஏன் வேற எதை யூஸ் பண்ண கூடாதா பிரான்ஸ் பிரான்ஸ் ஒரு அலாய் தான்
ஓகேவா, பிராஸும் ஒரு அலாய் தான். அப்போ எல்லாமே ஒரு அலாயாக இருக்கும் போது எதுக்காக நைக்ரோமோ மட்டும் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன் நைக்ரோமோ யூஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஹை ரெசிஸ்டிவிட்டி இருக்குது. அப்போ ஹை ரெசிஸ்டிவிட்டி இருந்தால் தான் ஹை ஹீட் வரும், அதிகமான ஹீட் வரும். ஏற்கனவே நான் ஜூல் ஹீட்டிங்லலாம் சொல்லியிருக்கேன், எவ்வளோக்கு எவ்வளோ ஹீட் அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ரெசிஸ்டிவிட்டி அதிகமாக இருக்கும், எவ்வளோக்கு எவ்வளோ ரெசிஸ்டிவிட்டி அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ஹீட் அதிகமாக. அப்போ ஹை ரெசிஸ்டிவிட்டி இருக்கிற மெட்டனால் தான் ஹை ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஏன்னா எனக்கு இங்கே ஹீட் தேவை, அயன் பாக்ஸில் எலக்ட்ரிக் டோஸ்டர்லாம் என்ன தேவை எனக்கு, ஹீட்டுன்றது தேவை. சரி ஓகே, இட் ஹஸ் ஹை மெல்ட்டிங் பாயிண்ட். இப்போ ஹீட் அதிகமாகுது அப்படின்னா சீக்கிரமாக மெல்ட் ஆகிடக்கூடாது. சீக்கிரமாக மெல்ட் ஆகிடுச்சி அப்படின்னா என்ன ஆகிடும், அந்த பொருள் வீணாக போயிடும். இந்த பொருள் அந்த இருக்க உள்ள மெட்டல் மெல்ட் ஆகிடுச்சி அப்படின்னா பொருள் வீணாக போயிடும். அப்போ ஹை ரெசிஸ்டன்ட்டும் ரெசிஸ்டிவிட்டியும் இருக்கணும், அதே நேரத்தில் ஹை மெல்ட்டிங் பாயிண்ட் இருக்கணும், மெல்ட்டிங் பாயிண்ட்டும் அதிகமாக இருக்கணும். ஏன்னா அங்கே ஹீட் ஆகுது, அப்போ ஹீட் ஆகுதுன்னா மெல்ட் ஆகிடக்கூடாது, மெல்ட் ஆகிடுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும் பொருள். ஓகேவா, மூணாவது பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இட் இஸ் நாட் ஈஸிலி ஆக்சிடைஸ். ஒரு பொருள் ஹீட் ஆகுது அப்படின்னா அது வந்து ஆக்சிடைஸ் ஆகிடக்கூடாது. ஏன்னா அட்மாஸ்பியரில் நிறைய ஆக்சிஜன் இருக்குது, ஆக்சிஜனோட ரியாக்ட் ஆகி வேறு பொருளாக மாறிடக்கூடாது, வேறு பொருளாக என்ன ஆகிடக்கூடாது, மாறிடக்கூடாது. அப்போ இந்த மூணு பாயிண்ட் இருக்கிறதுனால தான் நைக்ரோமோ என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ணுறாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டூ மார்க்கு, படிச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ரெசிஸ்டிவிட்டி எதுக்காக நைக்ரோமோ யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஹை ரெசிஸ்டிவிட்டி, ஹை மெல்ட்டிங் பாயிண்ட், மெல்ட்டிங் பாயிண்ட் அதிகமாக இருக்குது, இட் இஸ் நாட் ஈஸிலி ஆக்சிடைஸ், ஈஸியாக அட்மாஸ்பியரோட ஆக்சிஜனோட ஆக்சிடைஸ் ஆகிடாது, சீக்கிரமாக என்ன ஆகிடாது, ரியாக்ஷன் ஆகிடாது, ரியாக்ட் ஆகிடாது அப்படின்றது தான் அர்த்தம். சரி, நெக்ஸ்ட் எதில் யூஸ் பண்ணுறாங்கன்னா ஃபியூஸ் ஒயர். ஃபியூஸ் ஒயர் நம்ம வீட்டில் எல்லாமே பார்த்துருப்போம், ஃபியூஸ் ஒயர்ன்றதை பார்த்துருக்கோமா. ஓகே, இப்போ திடீர்னு ஹை வால்டேஜ் வந்துச்சுன்னா அது கட் ஆகிடும், கட் ஆகி என்ன போடுவோம், அந்த எலக்ட்ரிக்கல் அப்ளிகேஷன்ஸை பாதுகாக்கும், எலக்ட்ரிக்கல் பொருளை வந்து என்ன பண்ணுவோம், பாதுகாக்கும். அப்போ ஐ ஏன் அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, சப்போஸ் அதிகமான வால்டேஜ் வந்துன்னா இந்த எலக்ட்ரிக்கல் அப்ளிகேஷன்ஸ் என்ன ஆகிடும், வீணாகிடும், என்ன ஆகிடும், டேமேஜ் ஆகிடும். அதனால் அந்த டேமேஜை தடுக்கிறதுக்காக ஃபியூஸ் ஒயர் அப்படின்றது வச்சுருப்பாங்க. ஓகே, ஃபியூஸ் ஒயர் அப்படின்றது வச்சுருக்காங்களா. சரி, அப்போ ஃபியூஸ் ஒயர் எதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா சீரிஸ். சீரியஸ்னா என்ன, பேரலெல்லாம் என்னன்றது நான் முன்னாடி வீடியோ சொல்லியிருக்கேன். இப்போ சீரியஸில் கனெக்ட் பண்ணுறதுனால என்ன நடக்குது, என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, சீரியஸில் கனெக்ட் ஆனால் ஒன்று கட் ஆகிடுச்சு அப்படின்னா எதுக்குமே என்ன ஆகாது, கரண்ட் பாஸ் ஆகாது அப்படின்றத நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஃபியூஸ் ஒயர் எதில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, சீரியஸில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒன்று கட் ஆனாலும் எதுக்குமே கரண்ட் பாஸ் ஆகாது, சரியா. என்ன எலக்ட்ரிக் சர்க்கியூட், எலக்ட்ரிக் சர்க்கியூட்டோட சீரியஸில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. வென் லார்ஜ் கரண்ட் பாஸ் டு த சர்க்கியூட், அதிகமான கரண்ட் பாஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஃபியூஸ் ஒயர் மெல்ட்ஸ் என்ன ஆகிடும், மெல்ட் ஆகிடும். ஏன் மெல்ட் ஆகுது, ஏன்னா எந்த இடத்துல அதிகமான கரண்ட் பாஸ் ஆகுதோ அந்த இடத்துல அதிகமான ஹீட்டும் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹீட் என்ன பண்ணிடும், இந்த ஃபியூஸ் ஒயரை மெல்ட் பண்ணி விட்டுடுது. எந்த இடத்துல அதிகமான கரண்ட் பாஸ் ஆகுதோ, வென் லார்ஜ் கரண்ட் பாஸஸ் த்ரூ த சர்க்கியூட், அதிகமான கரண்ட் பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதிகமான ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும், அதிகமான ஹீட் ப்ரொடியூஸ் ஆயிடுச்சுன்னா இந்த ஃபியூஸ் ஒயர் என்ன ஆயிடுது, மெல்ட் ஆயிடுது. ஓகேவா, எந்த சர்க்கியூட் கிட் டிஸ்கனெக்டட், அதனால என்ன ஆயிடுது, டிஸ்கனெக்டட் ஆயிடுது. ஏன்னா இது கனெக்டட் இன் சீரியஸில் இருக்கிறதுனால பேரலில் இருந்தால் ஆகாது. ஓகேவா, தேர்ஃபோர் த எலக்ட்ரிக்கல் அப்ளிகேஷன்ஸ் சேவ்டு ஃப்ரம் அட் எனி டேமேஜ், டேமேஜ்லேருந்து பாதுகாக்கப்படுது சொல்லியிருக்காங்க. ஃபியூஸ் ஒயர் இஸ் மேட் அப் ஆஃப் த மெட்டீரியல் ஊஸ் மெல்ட்டிங் பாயிண்ட் இஸ் ரிலேட்டிவ்லி லோ. இது முக்கியமான பாயிண்ட், ஃபியூஸ் ஒயர் எதால் மேட் பண்ணியிருப்பாங்கன்னா, மெல்ட்டிங் பாயிண்ட் எந்த பொருளுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கோ அதுக்கு ஃபியூஸ் ஒயர் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி எலக்ட்ரிக் அயன் பாக்ஸில் என்ன பண்ணுவோம், மெல்ட்டிங் பாயிண்ட் அதிகமாக இருக்கணும், எலக்ட்ரிக் அயன் பாக்ஸில் மெல்ட்டிங் பொருள் அதிகமாக இருக்கணும், இதில் மெல்ட்டிங் பாயிண்ட் கம்மியாக இருக்கும். ஏன் கம்மியாக இருக்கணுன்றதை நான் சொல்கிறேன். சப்போஸ் நான் மெல்ட்டிங் பாயிண்ட் அதிகமான இருக்க பொருளை நான் யூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வயர் கட் ஆகாது. என்னதான் கரண்ட் பாஸ் ஆனாலும் மெல்ட்டிங் பாயிண்ட் அதிகமாக இருக்கிறதுனால அந்த வயர் கட் ஆகாமல் கரண்ட்டை பாஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கும். என்ன பண்ணிட்டே இருக்கும், கரண்ட்டை பாஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இது என்ன ஆகாது, கட் ஆகாது. அப்போ கட் ஆனால் தான் நம்மளுக்கு ப்ராஃபிட்டு, கட் ஆனால் தான் நம்மளோட பொருள் பாதுகாக்கப்படும். அதனால் வந்து மெல்ட்டிங் பாயிண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் இதில். சரி, நெக்ஸ்ட் ஃபிலாமெண்ட் இன் பல்ப். பல்பில் பார்த்தீங்கன்னா ஃபிலாமெண்ட் இருக்கும், எப்படின்னா ஒரு வி ஷேப்பில் ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் ரெண்டு வி கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒன்று இருக்கும், அதாவது இன்வெர்ட்டட் ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும், ஒரு இன்வெர்ட்டட் ட்ரையாங்கிள் மாதிரி நினச்சிக்கோங்களேன். அந்த இன்வெர்ட்டட் ட்ரையாங்கிளில் அந்த ஃபிலாமெண்ட் தான் நடுவில் இருக்குது, சென்டரில் ஒரு லைன் மாதிரி இருக்கும் அந்த லைன் ஃபிலாமெண்ட், அது அதனால தான் பல்ப் எரியுது. அந்த ஃபிலாமெண்ட் எரி இருக்கிறதுனால தான் என்ன எரியுது, பல்ப் எரியுது. அப்போ பல்ப்லேயும் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுதா, பல்ப்பில் என்ன ஆகுது, அந்த குண்டு பல்ப்லலாம் ஹீட்டு நிறைய ப்ரொடியூஸ் ஆகும். அப்போ அந்த ஃபிலாமெண்ட் கட் ஆகிடக்கூடாது, ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆனாலும் என்ன ஆகிடக்கூடாது, அந்த ஃபிலாமெண்ட் கட் ஆகிடக்கூடாது. அப்போ இதுக்கு என்ன இருக்கணும், மெல்ட்டிங் பாயிண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும், மெல்ட்டிங் பாயிண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும். ஓகேவா, அதனால் என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா, இதில் டங்ஸ்டன் யூஸ் பண்ணுறாங்க. என்ன யூஸ் பண்ணுறாங்க, டங்ஸ்டன் இஸ் அ காமன்லி யூஸ்ட் மெட்டீரியல், டங்ஸ்டன் இஸ் அ காமன்லி யூஸ்ட் மெட்டீரியல், அது இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இதுக்கு மெல்ட்டிங் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப அதிகம், அரௌண்ட் 3000 டிகிரி செல்சியஸ் கிட்டே இருக்கும் டங்ஸ்டனுக்கு. மெல்ட்டிங் பாயிண்ட் எவ்வளோ இருக்கும், 3000 டிகிரி செல்சியஸ் பக்கத்தில் வரும், கரெக்டாக எனக்கு தெரியல. ஓகேவா, தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஓகேவா, இந்த கிளாஸுன்றது நம்ம நடத்துறதுன்றது வெறும் ஸ்கூல் புக்ஸ் மட்டும் கிடையாது, நம்ம வந்து எக்ஸ்ட்ராவான நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவோம், இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஓகேவா, நம்ம இந்த லெசனை வந்து ஏதோ படிக்கிறோன்றதுக்காக, கடமைக்காக படிக்கூடாது.
இதில் என்னதான்ப்பா சொல்லியிருக்காங்க, நம்மளுக்கு தேவையானதான் எல்லாம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டீச்சர்ஸ்க்கு நடத்த தெரியாமல் உங்களுக்கு போரிங்காக இருக்குது, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கவனிக்கணும் சரியா. அப்போ டங்ஸ்டன் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன் மித்த மெட்டீரியல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா மெல்ட் ஆகிடும். மித்த மெட்டீரியல் யூஸ் பண்ணால் என்ன ஆகிடும், அதுக்கு மெல்ட்டிங் பாயிண்ட் கம்மியாக இருக்கும், அதனால் அது என்ன ஆகிடும், மெல்ட் ஆகி வயர் கட் ஆகிடும், பல்ப் எரியாமல் போயிடும். ஓகேவா, இது யூஸ் பண்ணுறதுனால எவ்வளோ தான் நம்ம எவ்வளோ நேரம் நம்ம பல்பை யூஸ் பண்ணாலும், எவ்வளோ ஹீட் ப்ரொடியூஸ் ஆனாலும், எவ்வளோ கரண்ட் பாஸ் ஆனாலும் என்ன ஆகும், இது மெல்ட் ஆகாது. ஓகேவா, கிளியராக புரியுதா? சரி, நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் பவர். நெக்ஸ்ட் எதை பற்றி பார்க்க போகிறோம், எலக்ட்ரிக்கல் பவர். ஓகே, எலக்ட்ரிக்கல் பவர் அப்படின்னா இதெல்லாம் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, இங்கே வந்துருங்க. எலக்ட்ரிக்கல் பவர் இஸ் த ப்ராடக்ட் ஆஃப் எலக்ட்ரிக் கரண்ட் அண்ட் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ். எலக்ட்ரிக்கல் பவர் இஸ் நத்திங் பட், எலக்ட்ரிக்கல் பவர் நம்ம எதை சொல்லணும்னா ப்ராடக்ட் ஆஃப் எலக்ட்ரிக் கரண்ட், எலக்ட்ரிக் கரண்ட் இஸ் நத்திங் பட் ஐ அண்ட் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் வி. இது ரெண்டோட ப்ராடக்ட், இது ரெண்டோட மல்டிப்ளிகேட்டிவ், அதாவது அதுதான் எனது பவர். அப்போ எலக்ட்ரிக் கரண்ட்னா என்னன்ற சொல்லியிருக்கேன், பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் என்னன்றது நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் பார்க்காதவங்க பார்த்துக்குவாங்க. அப்போ எலக்ட்ரிக் பவர்னா இது ரெண்டையும் வச்சு தான், கரண்ட்டையும் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் ரெண்டோட மல்டிப்ளிகேட்டிவ் தான் பவர். அப்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இது ரொம்ப அதிகமாக இருக்குன்னா இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது ரெண்டுமே அதிகமாக இருந்தால் தான் இது என்னவாக இருக்கும், அதிகமாக இருக்கும். அப்போ எலக்ட்ரிக் பவர்ன்றது இது ரெண்டையுமே டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது, எலக்ட்ரிக் கரண்ட்டையும் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸையும் டிபெண்ட் பண்ணி இருக்குது. ஓகேவா, அப்போ வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் அதிகமாக இருக்குது, கரண்ட் கம்மியாக இருக்குன்னா எலக்ட்ரிக் பவர் கம்மியாக தான் இருக்கும். இதுவே கரண்ட் அதிகமாக இருக்குது, பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் கம்மியாக இருக்குன்னா எலக்ட்ரிக் பவர் கம்மியாக தான் இருக்கும். இப்போ இது ரெண்டுமே அதிகமானதான் இது அதிகமாக இருக்கும், இது ரெண்டுமே கம்மியானா இது ரொம்ப கம்மியாகிடும். ஓகேவா, கிளியராக புரியுதா? ஓகே, நெக்ஸ்ட் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் பவர். எலக்ட்ரிக்கல் பவரோட யூனிட் என்னன்றதை பார்க்குறோம். எலக்ட்ரிக்கல் பவரோட யூனிட் என்ன, வாட். என்ன சொல்லுவாங்க, வாட் இதுதான் என்ன, 40 வாட் பல்பு, 50 வாட் பல்பு. அப்போ அந்த பல்பு எதை பற்றி இருக்குது, எவ்வளோ கரண்ட் பாஸ் ஆகுது, எவ்வளோ பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அது ரெண்டையுமே டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. நம்ம வாட் 0 வாட் பல்ப்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, 0 வாட் பல்ப் முக்கியமாக அது தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நிறைய பேருக்கு அது தெரியாது. ஏன் அப்படின்னா 0 வாட் பல்ப்னா அங்கே 0 இருக்கும்போது அப்போ வந்து கரண்ட் பாஸ் ஆகல தானே அர்த்தம். இப்போ 0 ஆயிடுச்சுன்னா, இப்போ எலக்ட்ரிக்கல் பவர் 0 ஆகுதுன்னா பி இஸ் ஈக்குவல் டு என்ன சொல்லியிருக்கேன், பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் இன்டூ ஐ அப்படின்றது சொல்லியிருக்கேன், பி இஸ் ஈக்குவல் டு விஐ சொல்லியிருக்கேன். அப்போ 0 வாட் பல்ப்னா வாட் 0 ஆகுதுன்னா கரண்ட்டோ பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் 0 ஆனால் தான் அது 0 ஆக முடியும். அப்போ உண்மையிலே அது 0 பார்த்தா உண்மையிலே அது 0 கிடையாது, அதில் சம் கரண்ட், அதாவது அது சம் பவர் இருக்குது, அதில் என்ன இருக்குது, சம் வாட் இருக்குது. ஏன் அது 0 வாட்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து சுற்றுற மிஷின் தான், இப்போலாம் எலக்ட்ரானிக் மிஷின் வச்சுருக்காங்க வீட்டில், கரண்ட் ரீடிங் பண்ணுற இடத்துல எலக்ட்ரானிக் மிஷின் வச்சுருக்காங்க, அது வந்து பாயிண்ட் இதனால ரீட் பண்ணிடும். அந்த காலத்தில் இப்படி இரும்பில் சுற்றுற மாதிரி இருக்கும், அது என்ன ஆகும்னா 0 வாட் பல்பை போட்டால் அது சுற்றவே சுற்றாது, ஏன்னா அதுக்கு தேவையான கரண்ட் இல்லாததுனால அது என்ன சுற்றவே சுற்றாது. அதனால் அது என்ன சொல்லுவாங்க, 0 வாட் பல்ப் சொல்லுவாங்க, அது ஒரிஜினலாக 0 வாட் கிடையாது. ஓகேவா, சரி, ஓகே. அதனால என்னன்னா, அப்போ என்ன அர்த்தம், பவர் இஸ் ஈக்குவல் டு 1 வால்ட். அப்போ 1 வால்ட் இன்ட்டு 1 ஆம்பியர் இஸ் ஈக்குவல் டு 1 வாட். அப்போ 1 வாட்னா என்ன அர்த்தம், 1 வோல்ட். வோல்ட்ன்றது எதோட இப்போ யூனிட்டு, பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸோட யூனிட்டு. 1 ஆம்பியர்ன்றது எதோட யூனிட்டு, கரண்ட்டோட யூனிட். அப்போ ரெண்டோட மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 1 வாட்ன்றது வருது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. அதுக்கப்புறம் இந்த பவரை எதில் மென்ஷன் பண்ணுவாங்கன்னா, வாட்டில் மென்ஷன் பண்ண மாட்டாங்க, கிலோ வாட்டில் தான் அடிக்கடி வந்து காமனாக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் எஸ்ஐ யூனிட்ன்றது வாட்டு, ஆனால் அதிகமாக மென்ஷன் பண்ணுறது இதில் கிலோ வாட்டில் மென்ஷன் பண்ணுவாங்க. சரி, இதில் ஹார்ஸ் பவர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஹார்ஸ் பவர் அப்படின்னா 746 வாட். இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ஹார்ஸ் பவர் அப்படின்னா எவ்வளோ வாட்டு இருக்குது, அதில் அர்த்தம் 746 வாட் இருக்குது அப்படின்றது அர்த்தம். இதுவே இன்னொன்று இருக்குது, டாங்கி பவர் அப்படின்றது ஒன்று இருக்குது, அது 250 வாட்ஸ் அப்படின்றத சொல்லுவாங்க. இப்போ ஹார்ஸ் பவர் அப்படின்னா எவ்வளோ வாட்டு, 746 வாட். இது 1 மார்க்கில் கேட்கலாம், அடிக்கடி கேட்பாங்க. ஓகேவா, அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்க ஹார்ஸ் பவர் வந்து 746 வாட்டை வந்து என்ன சொல்லுவாங்க, ஹார்ஸ் பவர் அப்படின்றத சொல்லுவாங்க. சரி, ஓகே. கன்சம்ஷன் ஆஃப் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, கன்சம்ஷன் ஆஃப் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. ஓகேவா, எலக்ட்ரிக்கல் எனர்ஜி வந்து எவ்வளோ கன்சம்ஷன் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? சரி, இப்போ இங்கே வாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எலக்ட்ரிக்கல் எனர்ஜி கன்சம்ஷன் ஆகுது பார்த்தீங்களா, அது வந்து என்னென்னா, இப்போ பாருங்களேன், எலக்ட்ரிசிட்டி கன்சூம்ட் பில்ட் போத் ஹவுசஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்துலேயுமே எலக்ட்ரிசிட்டி யூஸ் ஆகுது. இந்த கன்சம்ஷன் ஆஃப் எலக்ட்ரிக் தான், எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா அமௌண்ட் ஆஃப் எலக்ட்ரிக் பவர், எலக்ட்ரிக் பவரையும் எவ்வளோ நேரம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அதை பொறுத்து தான் யூஸ் ஆகுது. இப்போ நம்ம அதிக நேரம் யூஸ் பண்ணால் அதிகமான பவர் யூஸ் பண்ணுறோன்றது அர்த்தம், எலக்ட்ரிக்கல் எனர்ஜி யூஸ் பண்ணுறதுன்னு அர்த்தம். இப்போ கம்மியான நேரம் யூஸ் பண்ணோன்னா கம்மியான எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை யூஸ் பண்ணுறதா அர்த்தம். அப்போ என்னன்னா, இப்போ இஃப் 100 வாட் ஆஃப் எலக்ட்ரிக் பவர் இஸ் கன்சூம்ட் ஃபார் 2 ஹவர்ஸ், 100 வாட் ஆஃப் எலக்ட்ரிக் பவர் வந்து 2 ஹவருக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, இந்த பவர் கன்சியூம் எவ்வளோ பவர் கன்சியூம் ஆயிருக்கும், 200 வாட் கன்சியூம். ஏன்னா 100 வாட்டு 2 ஹவர், அப்போ 100 இன்ட்டு 2
200 அவர் அப்படின்றத சொல்லுவாங்க, வாட் அவர் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ த கன்சம்ஷன் ஆஃப் எலக்ட்ரிக் எனர்ஜி, எலக்ட்ரிக் எனர்ஜி கன்சம்ஷனா எவ்வளோ யூஸ் பண்ணுறோம், அப்போ கன்சம்ஷன் ஆஃப் எலக்ட்ரிக் எனர்ஜி எதில் மெஷர் பண்ணுவோம் அப்படின்னா வாட் அவர். ஏன்னா டைமை பொறுத்து அது மாறிட்டே இருக்கும், 1 hour 100 வரும், 2 hour 200 வரும், 3 hour 300 வரும், அப்போ மாறிட்டே இருக்கும். கன்சம்ஷன்றது டைமை பொறுத்து மாறிட்டே இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. 1 kWh இஸ் அதர்வைஸ் நோன் அஸ் 1 unit ஆஃப் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. ஒரு யூனிட், இப்போ நம்ம எத்தனை யூனிட் ஓடி இருக்கு வீட்டில் அப்படின்றது தான் எலக்ட்ரிசிட்டி வந்து கணக்கெடுப்பாங்க. நம்ம வீட்டிலலாம் வந்து ரீடிங் எடுத்துருப்போங்களே எத்தனை யூனிட் ஓடி இருக்கு அப்படின்றது. அப்போ 1 unit அப்படின்னா என்ன அர்த்தம்னா 1 kWh, 1 kWh. கிலோவாட்னா எவ்வளோ, கிலோனா எவ்வளோ 1000, கிலோனா எவ்வளோ 1000 watt hour. அப்போ 1000 watt hour தான் 1 unit. 1 unit நம்ம 1000 watt hour நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது அர்த்தம். 1 kW இஸ் ஈக்குவல் டு 1000 watt hour அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதை கன்வென்ஷன் பண்ணியிருக்காங்க, 1000 இஸ் நத்திங் பட் 1000 இங்கே இருக்குது. ஏன் 16 into 16 போடுறாங்கன்னா மொத்தம் எத்தனை நிமிஷம் இருக்கு, 1 hour 60 minutes இருக்கு. into 60 எதுக்கு போடுறாங்க அப்படின்னா 1 minute 60 seconds இருக்கு. அப்போ into 16 வாட் செகண்ட் அப்படின்றத மாற்றுறாங்க, அவரை என்னவா மாற்றுறாங்க செகண்டாக மாற்றுறாங்க. ஏன் அதனால தான் 16 into 16 போகிறாங்க. அது கணக்கு பண்ணோம் அப்படின்னா 3.6 into 10 power 6 ஜூல் அப்படின்றத சொல்லுவாங்க. ஏன் ஜூலில் சொல்கிறோம், ஏன்னா இது என்னது எனர்ஜி, எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை நம்ம எனர்ஜி எப்போவுமே இதில் தான் சொல்லுவோம், ஜூலில் தான் சொல்லுவோம். 3.6 into 10 power 6 ஜூல் அப்படின்றது அர்த்தம், சரியா? சரி, ஓகேப்பா. நெக்ஸ்ட் டொமஸ்டிக் எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் அப்படின்றத பார்க்க போகிறோம். டொமஸ்டிக் எலக்ட்ரிக் சர்க்கியூட்ஸ் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரி, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா என்ன இதில் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, இன் அவர் ஹோம்ஸ் எலக்ட்ரிசிட்டி இஸ் டிஸ்டர்ப் த டொமஸ்டிக் எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் அப்படின்றது மூலிமா நம்ம எலக்ட்ரிக்கல் எனர்ஜிலாம் நம்மளுக்கு வரது காரணம், வீட்டுக்கு வரது காரணம் டொமஸ்டிக் எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் வயர்டு பை த எலக்ட்ரிஷியன்ஸ். இதை வந்து நம்ம அவங்க வந்து வயர்ட் பண்ணுவாங்க. ஓகே, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் டொமஸ்டிக் சர்க்கியூட் இஸ் பிரிங் டு த பவர் சப்ளை டு த மெயின் பாக்ஸ். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, மெயின் பாக்ஸுக்கு பவரை வந்து எடுத்துகிட்டு விடுவாங்க. அது என்ன எடுத்துருவாங்க, மெயின் பாக்ஸுக்கு டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து மெயின் பாக்ஸுக்கு முதல்ல எடுத்துகிட்டு வருவாங்க பவரை. டிரான்ஸ்ஃபார்மர் வெளியே இருக்கும், ரோட்டில் இருக்கும், அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு மெயின் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. சரி, அந்த மெயின் பாக்ஸில் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூஸ் பாக்ஸ் இருக்கும், மீட்டர் இருக்கும். இந்த ஃபியூஸ் பாக்ஸ் எதுக்காக, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்மளோட பொருளை வந்து பாதுகாக்க, எலக்ட்ரிக்கல் அப்ளிகேஷன்ஸை வந்து பாதுகாக்க இதில் ஃபியூஸ் வயர்ன்றது இருக்கும். அது நான் ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருக்கேன், பாருங்கள். ஓகேவா, த ஃபியூஸ் பாக்ஸ் கண்டெயின்ஸ் ஏதர் த ஃபியூஸ் வயர் ஆர் மினியேச்சர் சர்க்கியூட் எம்சிபி. இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க, எம்சிபின்றது லேட்டஸ்டாக யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று ஃபியூஸ் வயர் இருக்கும் இந்த ஃபியூஸ் பாக்ஸில், அப்படின்னா எம்சிபின்றது இருக்கும். த ஃபங்க்ஷன் ஆஃப் த ஃபியூஸ் வயர் ஆர் எம்சிபி டு ப்ரொடெக்ட் த ஹவுஸ் ஹோல்ட் எலக்ட்ரிக்கல் அப்ளிகேஷன்ஸ் ஃப்ரம் ஓவர் லோடிங் டியூ டு த எக்ஸஸ் கரண்ட். திடீர்னு வெளியே வந்து அதிகமான கரண்ட் வந்துருச்சு அப்படின்னா இந்த ஃபியூஸ் வந்து போயிடும். வெளியே வந்து அதிகமான கரண்ட் வந்துச்சுன்னா என்ன ஆகிடும், போக ஆரம்பிச்சிடும், போய் நம்மளோட எலக்ட்ரிக்கல் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் பாதுகாக்கும் அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுதான் திரும்ப அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, எம்சிபினா என்னன்றதை கொடுத்துருக்காங்க. இங்கே அவனிங்க, an MCB is a switching device which can be activated automatically as well as manually. அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவும் ஆன் ஆகும், ஆனுவலாகவும் ஆன் ஆகும். அதில் வந்து ஒரு எலக்ட்ரோ மேக்னெட் இருக்கும், ஓகேவா, அது சொல்லியிருக்காங்க. அது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, ஃபியூஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேவா. சரி, நெக்ஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது முக்கியமான விஷயம், இந்த எலக்ட்ரிசிட்டி இஸ் பாஸ் டு த ப்ராட் டு த ஹவுஸ் பை த 2 insulator. ரெண்டு வயர் இருக்கும் நம்ம எலக்ட்ரிசிட்டி கொண்டு வரும்போது, ஒரு வயரில் கொண்டு வர மாட்டாங்க, ரெண்டு வயரில் கொண்டு வருவாங்க. ஒரு வயர் என்னன்னா லைவ் வயர் சொல்லுவாங்க. அது என்ன கலரில் இருக்கும்னா ரெட், இதில் தான் கரண்ட் பாஸ் ஆகும். இந்த ரெட் கலர் வயரில் தான் என்ன பாஸ் ஆகும், கரண்ட்டுன்றது பாஸ் ஆகும், அதை லைவ் வயர் சொல்லுவாங்க. அதர் வயர் இஸ் பிளாக் வயர், பிளாக் வயரில் இருக்கும். அப்போ ரெட் கலர் வயர் ஒன்று இருக்கும், பிளாக் கலர். இந்த பிளாக் கலர் வயர் இருக்குன்னா நியூட்ரல் வயர் அப்படின்றத சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க, நியூட்ரல் வயர். இது நம்ம எதில் கொடுத்துருப்பாங்கன்னா ஏர்த்தில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம பாக்ஸ், ஏன்னா அதிகமான கரண்ட் திடீர்னு பாஸ் ஆகுது அப்படின்னா அது ஏர்த்துக்கு அனுப்புறதுக்கும் கொடுத்து வச்சுருப்பாங்க, ஓகேவா. மோஸ்ட்லி என்ன வால்ட்டில் எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் வரும் அப்படின்னா 220 watt. நம்ம இந்தியாவில் எவ்வளோ, 220 watt. ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் இது என்ன ஆகும், மாறும். நம்ம ஹவுஸ்க்கு எவ்வளோ வரும், நம்ம ஹவுஸுக்கு மட்டும் 220 volt. இதுவே வந்து நம்மளுக்கு வந்து இண்டஸ்ட்ரியாக இருந்தால் வேறு இருக்கும், வேறு இருக்கும், ஓகேவா. அது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகே. இதெல்லாம் அந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் தீஸ் 2 circuits, 1 circuit இஸ் 5A ரேட்டிங் விச் இஸ் யூஸ் டு ரன். ஓகே, என்னென்னா இந்த கரண்ட் வருதா, இந்த கரண்ட் வந்தோன்னா ரெண்டு சர்க்கியூட்டாக மாற்றிடுவாங்க, ரெண்டு சர்க்கியூட்டாக மாற்றிடுவாங்க. அவுட் ஆஃப் தீஸ் 2 circuit, 1 circuit இஸ் 5A ரேட்டிங் அப்படின்ற 5 ampere ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று வந்து 15 ampere ரேட்டிங். இந்த 5 ampere ரேட்டிங் எதுக்குன்னா சார்ஜ் போடுறதுக்கு, இல்லாட்டி வந்து ஏதாவது வந்து மோஸ்ட்லி சார்ஜ் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த 5A ரேட்டிங். இந்த 15A ரேட்டிங் எதுனா ஃப்ரிட்ஜ் மாட்டுறதுக்கு, ஏசி மாட்டுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு அதிகமான கரண்ட் தேவை,
ஓகேவா, இதுக்கு கம்மியான கரண்ட் போதும். ஓகேவா, பல்பு இதெல்லாம் 5A ரேட்டிங்கில் யூஸ் பண்ணுவாங்க ஃபேன்லாம். இந்த 15A ரேட்டிங்லாம் ஏசி ஃப்ரிட்ஜு அதுக்கெலாம் வந்து இந்த 15A ரேட்டிங்கை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆல் த சர்க்யூட் இந்த ஹவுசஸ் ஆர் கனெக்டட் இன் பேரலல். எதில் கனெக்ட் ஹவுஸில் எதை கனெக்ட் பண்ணியமா பேரலல், ஏன்னா ஒன்று ஆஃப் ஆனாலும் மிச்சது ரன் ஆகும். அதனால தான் வந்து எல்லா எலக்ட்ரிக் சர்க்யூட்ஸும் எதில் கனெக்ட் பண்ணிடுவாங்க, பேரலில் கனெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஃபியூஸ் வயரை எதில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, சீரியஸில் கனெக்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் ஃபியூஸ் வயர் கட் ஆனால் எல்லாமே என்ன ஆகிடும், எலக்ட்ரிசிட்டி போயிடும். ஓகேவா, ஸோ தட் த டிஸ்கனெக்ஷன் ஆஃப் ஒன் சர்க்கியூட் டஸ் நாட் அஃபெக்ட் அதர். ஏன் பேரலில் கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒன்று ஆஃப் ஆனால் கூட இன்னொன்று வந்து ரன் ஆகும். ஒன் மோர் அட்வான்டேஜ் ஆஃப் த பேரலல் கனெக்ஷன். பேரலல் கனெக்ஷனோட இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, எல்லாத்துக்குமே ஈக்குவலான வோல்டேஜ் கிடைக்கும். எல்லாத்துக்குமே ஈக்குவலான வோல்டேஜ் கிடைக்கும். ஓகேவா, சரி. இனி இந்தியா எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, டொமஸ்டிக் சர்க்கியூட் ஆர் சப்ளைட் வித் ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் ஆஃப் பொட்டன்ஷியல் 220 to 230 volt அண்ட் ஃப்ரீக்வன்சி 50 hertz அப்படின்றத யூஸ் பண்ணுறாங்க. யூகே யூஎஸ்ஏ எல்லாம் எவ்வளோ யூஸ் பண்ணாங்கன்னா 110 to 120 volt ஃப்ரீக்வன்சி 60 hertzல யூஸ் பண்ணுறாங்க. இதை பற்றி உங்களுக்கு என்ன கிளியராக தெரியணும் அப்படின்னா, இது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள், நான் உங்களுக்காக நடத்துகிறேன். ஓகேவா, நெக்ஸ்ட் ஓவர்லோடிங் அண்ட் ஷார்ட் சர்க்யூட்டிங், அது வந்து நெக்ஸ்ட்டு பார்ப்போம்.